Hey squad, இந்த வீடியோல Isai Abhyankar போட்ட டாப் 5 மாஸ் BGMs பாத்துறலாமா? இதுல 5th பிளேஸ்ல இருக்கிறது பென்ஸ் படத்துக்காக போட்ட யூனிவர்ஸ் தீம் தான் இருக்கு. இதுல 4th பிளேஸ்ல இருக்கிறது நம்ம டிஎன்ஆக்காக மாஸா போட்ட வைல்ட் BGM தான். இதுல 3rd பிளேஸ்ல இருக்க நம்ம ப்ரொடியூசரா கம்பேக் கொடுத்த பிஆர்காக போட்ட இதுல 2nd பிளேஸ்ல இருக்க நம்ம ஐகான் ஸ்டார்க்காக போட்ட இன்டர்நேஷனல் ஸ்டஃப். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க தியேட்டர்ல எல்லாம் பார்த்து சில்ட்ரே சதுர விட்ட இந்த மாதிரி கண்டென்ட் இல்லாத என்டர்டைன்மெண்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until bye from Tech Play.